ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி என்னோடய தொடர்வண்டி பயணம் அந்த பதிவு தான் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். 70-80களில் பிறந்தவங்களாக இருந்தால் இதை கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்த பற்றி இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு இது தெரிய வாய்ப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். வேறு எங்கும் நான் போல, இது ஒரு தொடர்வண்டி பயணத்துக்கான நிலையம், ரயில்வே ஸ்டேஷன் தாங்க இது. எந்த ஊர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோயம்புத்தூரில் உள்ள சோமனூர் ரயில்வே ஸ்டேஷன் தான் இது. அந்த காலத்து கட்டடத்தை அப்படியே வச்சுருக்குறாங்க. ஜன்னலில் தான் இன்னும் கவுண்டர் போட்டிருக்காங்க. உட்கார்றதுக்கு 8 சீட் போட்டிருக்காங்க. அவ்வளோதாங்க. வெளியில் வந்தால் ரயில்வே ட்ராக்கு, மல்டி ட்ராக் இருக்குது. 8:30 மணி ட்ரெயினுக்கு 7:25க்கே நாங்கள் ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். மார்கழி மாதத்து பனி மண்டையை பொழக்கும், தை மாதத்து பனி தரையை பொழக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் தான் கோயம்புத்தூரில் பனிமூட்டமாக இருந்தது. செம்ம எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது. இது போல் ஒரு ஸ்டேஷனை நான் பார்த்ததில்லை, ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். போர்டு தெரியுதா? அதுதான் சோமனூர் ரயில்வே ஸ்டேஷனோட போர்டு. அப்படியே திரும்பி பார்த்தா ஒரே நாய் கூட்டமாக இருந்தது. இந்த பனிக்கு தான் அந்த நாய்களை நிற்கிறாங்கன்னு நினச்சா கடைசியில் அதில் ஒரு நாய் செத்து போயிருந்திருக்கு. அந்த நாய்க்கு கண்டோலன்ஸ்க்காக 10 நாய் சேர்ந்து சுற்றி நிற்கிறாங்க. எல்லா உயிரினத்துக்கும் இழப்புங்கிறது ஒன்று தான் போல். அதுதான் அந்த நாய்கை நம்மளுக்கு காட்டி கொடுத்துருக்குன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுதுன்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கண்டோலன்ஸை பார்த்துட்டே இருந்தோம், அப்படியே டைம் போனதே தெரியல. அந்த துக்கத்தில் நாங்களும் பங்கெடுத்துக்கிட்டோம் நான் நினைக்கிறேன். ஒரு வழியாக மணி 8:30 மணி ஆயிடுச்சு. ஒரு வழியாக ட்ரெயினும் வந்துருச்சு. ட்ரெயின் வந்தால் அடுத்து என்ன, நம்ம ஏறி நம்ம சீட்டை கண்டுபிடிச்சி நம்ம உட்கார வேண்டியது தானே நம்மளோட வேலை. அதே போல் நாங்கள் எங்கள் சீட்டை போய் உட்காந்துட்டோம். எங்கள் சீட் என்ன, இது பேசஞ்சர் ட்ரெயின் தான், எங்கேனாலும் உட்காரலாம். எங்களுக்கும் நல்ல வசதியாக ஒரு சீட் கிடச்சிச்சு. இது என்ன ட்ரெயின் அப்படின்னா, பேசஞ்சர் ட்ரெயின். கோயம்புத்தூர் டு நாகர்கோயில், நாகர்கோயில் டு கோயம்புத்தூர் பேசஞ்சர் தான் இது. வேகமாக போய்கிட்டு இருந்த ட்ரெயின் திடீர்னு ஸ்லோ ஆயிடுச்சு. என்னடா ஸ்லோ ஆயிடுச்சு அப்படின்னு லைட்டாக எட்டி பார்த்தா ஏதோ ஸ்டேஷனுக்குள்ளே ட்ரெயின் போயிட்டுருக்கு. எந்த ஸ்டேஷன்னு தெரியல. வாங்க பார்க்கலாம். நம்ம ஈரோடு ஸ்டேஷன் தான். ஈரோடில் இருந்து கிளம்புறதுக்கு 1/2 மணி நேரம் அவங்க வெயிட்டிங்கில் போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் மெதுவாக கிளம்ப ஆரம்பித்தது. ஈரோடுக்கு பாய் சொல்லிவிட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டே இருந்தோம். வேடிக்கை பார்த்துட்டே இருந்த எங்களுக்கு திடீர்னு வயிறு பசிக்குது. என்னடான்னு பார்த்தா மணி 10:30. காலைல சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயினில் இருக்கிற வாஷ் பேஷனில் போய் ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு போனோம். ஹேண்ட் வாஷ் பண்ண போனால் எங்களுக்கு பயங்கர அதிர்ச்சி. அப்படி என்ன அதிர்ச்சின்னு வாங்க உங்களுக்கும் காட்டுறேன். அதுக்கு தானே இந்த வீடியோவே. வாஷ் பேஷன் இருக்குது, பைப்பு இருக்குது, ஆனால் தண்ணி வரலைங்க. என்ன கொடுமைடா இது. அதுக்குள்ளே பாருங்கள், எல்லாம் கழிவுகளை வேற போட்டு வச்சுருக்காங்க. அடுத்து என்ன செய்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு, சரி ரெஸ்ட் ரூமில் இருக்கிற வாஷ் பேஷனை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் ரூம்குள்ளே போனால் வாஷ் பேஷன் இருக்குது, பைப்பையே காணுங்க. அங்கே தண்ணி தான் வரல, இங்கே பைப்பையே காணும். சரி ரெஸ்ட் ரூமில் இருக்கிற இன்னொரு பைப்பில் தண்ணி வரும்ல அப்படின்னு குனிஞ்சு பார்த்தா அங்கேயும் பைப்பை காணுங்க. என்ன கொடுமை பாருங்கள். தெற்கு ரயில்வேல இப்படி ஒரு சோதனையா நம்மளுக்கு. சரி ஃப்ளஷ் பண்ணுவோமே, அந்த பைப்பை ப்ரெஸ் பண்ணி பார்க்கலாம் தண்ணி அங்கே இதில் வருதான்னு. அதில் கண்ணீர் போல் தண்ணி வருது. சரி விடுறா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்ததுக்கப்புறம் தாங்க தெரியுது இந்த கம்பார்ட்மெண்ட்டில் எந்த பாத்ரூம்லேயும் தண்ணி வரல அப்படின்னு. பஸ்ஸில் போனால் கூட எப்பா நிப்பாட்டு அப்படின்னு சொல்லலாம். ட்ரெயினில் போயிட்டு இருக்கும்போது எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிற்க முடியும்? இந்த கொடுமையை நீங்கள் உங்கள் அனுபவத்தில் பார்த்துருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பார்த்துருந்தா என்னோட ஷேர் பண்ணுங்கள். இதற்கு பொறுப்பு தெற்கு ரயில்வே தான். நன்றி நட்புகளே.